பழி யார் மேல் விழுந்தாலும் பாரம் எங்கள் தலைமேல் தான் விழும். நாங்கள் தான் காவலர்கள். சிங்கம், சிறுத்தை, சாமி போன்ற நட்சத்திரங்களின் படம் மட்டுமல்ல எங்கள் வாழ்க்கை. தோளில் நட்சத்திரத்தையும் மனதில் உறுதியையும் கையில் சட்டத்தையும் சுமந்து ஒரு சிறிய வட்டத்தில் ஓடுகிறது எங்கள் வாழ்க்கை. சட்டத்தை காக்க நெஞ்சில் கொதிப்புள்ள எங்களுக்கு ஒரு சிலரால் ஊரில் மதிப்பில்லை. உங்கள் நலனுக்கு இரவு பகல் பாராது ஊரினுள் வலம் வந்தோம். குடும்பம் உறவு பாராது காத்து உங்களுக்கு நலம் தந்தோம். மனைவி பிள்ளையை வெளியூர் அழைத்து சென்று விளையாடுவது கனவில் மட்டுமே நடந்தது. என் மகனை பார்த்து வளர்க்க உத்தியோகம் நேரம் எங்கு தந்தது? ஒரு சிலரின் ஊழலால் ஒட்டுமொத்த காவல்துறை மேல் கரைபடிந்துள்ளது. ஒரு சில நல்லவர்களையும் மாற்றிய பெருமை மக்களுக்கு உள்ளது. தலைக்கவசம் அணிய மாட்டீர், ஓட்டுநர் உரிமம் எடுக்க மாட்டீர், இழைமறித்த காவலனையும் மதிக்க மாட்டீர். என்ன நியாயம்? சில காவலர்கள் பெயருக்கு வஞ்சம் வர காரணம் லஞ்சமே. பல காவலர்களின் சொத்து மதிப்பு பஞ்சமே. அரசியல்வாதிகளின் ஆணைக்கு அடங்கி போராட்டத்திற்கும் பொதுக்கூட்டத்திற்கும் காவலாய் முடங்கி சகிக்க முடியாத சங்கடத்தில் மூழ்கியது எங்கள் வாழ்க்கை. எங்களை பற்றிய எதிர்ப்பு போராட்டத்திற்கு எங்களையே காவல் நிற்க சொல்வீர்கள். இருப்பினும் நாங்கள் எங்கள் பணியை வெறுத்ததில்லை. சம்பள உயர்வு போராட்டத்திற்கு காவல் நிற்கும் எங்களின் சம்பளம் உயர போராடுவதற்கு கூட சங்கம் ஏதும் எங்களுக்கில்லை. காசே கதி என்று வாழும் ஒரு சில காவலர்கள் மத்தியில் நீதிக்காக வாழும் காவலர்களும் உள்ளனர். உண்மையான காவலனுக்கு நீங்கள் என்ன செய்வீர்கள்? உயிருடன் இருந்தால் இகழ்வீர்கள், பணியிலே உயிர் விட்டால் என் மகனுக்கு அந்த வேலையை தருவீர்கள். குடும்பத்துடன் தீபாவளி கொண்டாடுவதை காவலாளியின் மகன் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும். கம்பீரம் கொண்ட தேகமும் பார்க்கும் பார்வையில் சந்தேகமும் கொண்ட காவலாளிக்கு இரவு பகல் தெரியாது, நல்ல நாள் கெட்ட நாள் கிடையாது, சொந்தம் பந்தம் புரியாது. கயவர்களை கைப்பிடிக்கும் பொழுது எங்களுக்கு மரணம் கூட வந்து சேரும். கயவர்களை கைப்பிடிக்கும் பொழுது எங்களுக்கு மரணம் கூட வந்து சேரும். இதனாலேயே எங்கள் பிள்ளைகளுக்கு இத்துறை மேல் வெறுப்பு வந்து சேரும். காவலாளியின் அருமை புரிய வேண்டுமா? ஒரு நாள், ஒரே ஒரு நாள் எங்களின் உதவியின்றி பேரணியோ பொதுக்கூட்டமோ நடத்திவிடுங்கள். காவலாளியின் அருமை தெரியும். எல்லையில் காக்கும் மகத்தான ராணுவ வீரர்களுக்கு கூட எதிரி தீவிரவாதி என்னும் உருவம் மட்டுமே. ஆனால் எங்களுக்கோ கொலையாளி, கொள்ளையாளி, ஏமாளி என எதிரி பல்வேறு உருவம். இப்படி போராட்ட களத்தில் வாழும் எங்களை புகழாவிட்டாலும் சரி, இகழாதீர்கள். நீங்கள் இகழ்ந்தாலும் எங்களுக்கு காப்பதே பணி. நீங்கள் இகழ்ந்தாலும் எங்களுக்கு காப்பதே பணி. மொத்தத்தில் காக்கும் வண்ணமே இந்த காக்கி, காக்கும் வண்ணமே இந்த காக்கி. நன்றியுடன் இளங்கவி ஜோதிசா முத்துக்குமரன். எத்தனை அவமானங்கள் வந்தாலும் நீதிக்காக நின்று காக்கும் அனைத்து காவல்துறையாளர்களுக்கும் இக்கவிதை சமர்ப்பணம். நன்றி, வணக்கம்.